வெல்கம் டு அம்மா கைமணம். இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான குஜராத்தியோட ஃபேமஸான தோக்லா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். மூணு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துடலாம். இது கூடவே 3/4 டீஸ்பூன் சிட்ரிக் ஆசிட் சேர்த்துடலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை ஒரு தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். எந்த கட்டியும் இல்லாமல். நீங்கள் ஒன்றா தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. மாவு வந்து தோசை மாவோட பதத்தில் இருக்கணும். நீங்கள் தண்ணி சேர்க்குறப்போ லைட்டாக சூடு பண்ணி வெதுன்னு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தோக்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பச்சை தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை இப்படியே 20 மினிட்ஸ் நம்ம விட்டுடலாம். 20 மினிட்ஸ் ஆகட்டும். பாருங்கள், இப்போ 20 நிமிஷம் ஆச்சு. இந்த மாவு கலவு கூட நம்ம மிச்ச பொருட்களையும் கலக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் சில்வர் ரிங்கை உள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி. இப்போது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதை ஒரு மூடி போட்டுடலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அதை கலந்துட்டு வந்துடலாம். நான் ஒரு 3 பச்சை மிளகாயும் சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து இடித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, அதையும் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் ஈனோ ஃப்ரூட் சால்ட் சேர்த்துடலாம். இதை சேர்த்த உடனே சீக்கிரமாக கலந்துருங்க. ஒரு அலுமினிய பாத்திரத்தில் எண்ணெய் தடவிக்கோங்க. இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை கொட்டிடலாம். நீங்கள் மாவை பாத்திரத்தில் சேர்க்குறப்போ அதோட 3/4 அளவு வர மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வேகிறப்போ கொஞ்சம் மேலே எழும்பி வரும். பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்ருக்கணும். இப்போ இதை நம்ம லோ ஃப்ளேம் பண்ணிடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு 20லேருந்து 25 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இதை வேக வச்சிடலாம். 25 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. 25 மினிட்ஸ் ஆகட்டும். 25 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட டோக்லா ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ட்ரேவை வெளியே எடுத்துடலாம். ரொம்ப கவனமாக எடுங்க. இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுறலாம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம தாளிக்க வேண்டியதை தாளித்து ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துடலாம். கூடவே 6 காஞ்ச மிளகாய், அதையும் சேர்த்துடலாம். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு செகண்ட் நம்ம வதக்கிடலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கிடலாம். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா வேணாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், பாருங்கள் தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம், நல்லா வாசனைக்காக. இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம தாளிக்கிறத ரெடி பண்ணியாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போது 5 நிமிஷம் ஆச்சு. நம்ம டோக்லா ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இதை சைடில் நம்ம லைட்டாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக கத்தியில் கீறி விட்டுடலாம். அவ்வளோதான். இதை ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம திருப்பி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக கேக் மாதிரியே இருக்குது. பாருங்கள், இதை மறுபடியும் நம்ம முதல்ல இருந்த மாதிரியே திருப்பி போட்டாச்சு. இப்போ இது மேலே நம்ம தாளித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போது தாளிக்கிறது எல்லாத்தையுமே நம்ம தோக்லா மேலே சேர்த்தாச்சு. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது 2 நிமிஷம் ஆச்சு. நம்ம இதை சின்ன சின்ன ஸ்கொயராக கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மெதுவாக கட் பண்ணுங்கள், ரொம்ப அழகாக வரும் கட் பண்ணுறதுக்கு. பாருங்கள், நம்மளோட சுவையான சாஃப்டான தோக்லா ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையாக சமைங்க, ருசியாக சாப்பிடுங்க. தேங்க்யூ.